காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? மழை பெய்யுதா உங்கள் ஏரியாவில்? இங்கே லைட்டாக மழை பெஞ்சு விட்டுட்டு இப்போ பரவாயில்ல. சொல்லுங்க. ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் காலையிலே டிஃபனுங்க ரவை உப்புமாங்க. இங்கே பாருங்க, நல்லா அழகாக செய்து வச்சாச்சு ரவை உப்புமா. டிஃபன் சாப்பிட வேண்டியது தான். அதில் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டிருக்கேன். சாதாரணமாக தாளிக்கல போட்டு செய்ததால கொஞ்சம் நல்லா கூடுதலாகவும் வரும். இன்னைக்கு எங்கள் வீட்டில் மதியங்க கத்திரிக்காய் சாம்பார். இங்க பாருங்க, கத்திரிக்காய் வந்து நல்ல ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி செய்திருக்கேன். சாம்பார், கத்திரிக்காய் சாம்பாருங்க. இன்னைக்கு தக்காளி கொஞ்சம் நிறைய போட்டு செய்திருக்கேன். 6 கிலோ 100 ரூபாய்ல, அதனால அள்ளி விட. இன்னைக்கு எங்க வீட்டுல முட்டை வறுவல். எப்படின்னா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டுங்க, அதை தண்ணியில மிக்ஸ் பண்ணிட்டு முட்டை வேக வச்சுட்டு எண்ணெயில அந்த தண்ணி அப்படியே கொட்டுங்க. மிளகாத்தூள் தண்ணியை சுண்டன பிறகு இந்த மாதிரி போடுங்க. போட்டுட்டு நீல வாக்குல கட் பண்ணுங்க. அது பாருங்க, நீல வாக்குல கட் பண்ணும்போது அந்த மிளகாத்தூள் முட்டையில அப்ளை ஆகுது. நீங்க இதே போல செய்து பாருங்க. லைக் பண்ணுங்க.